வெல்கம் டு ரோஹித் கன்ஸ்ட்ரக்ஷன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு செகண்ட் ஃப்ளோரில் உள்ள ஒரு வாலு. இது வந்து எப்படி ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, பாத்ரூமில் ஃப்ரீ ஜாயிண்ட் டைல் போட்டிருக்காங்க. ஸோ அது வழியாக தண்ணி இறங்கி வாலில் ஊறி பிரிக் அப்சர்வ் பண்ணி வால் ஃபுல்லாக டேமேஜ் ஆகிடுச்சு. ஸோ அந்த ஒர்க் நம்மளுக்கு வந்துச்சு. நம்ம ரேட் பேசி எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் இதை பிரேக் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம வழக்கம் போல் பாத்ரூம் கோட்டிங் கொடுக்குற பிரஸ்பாண்ட் RFX லிக்விடு வச்சு 2 கோட்டிங் போட்டாச்சு. 2 கோட்டிங் போட்டு கொத்தனார் வச்சு கம்ப்ளீட்டாக கார்ன்ஃப்ளாஸ் லிக்விட் போட்டு பால் வச்சு பூசியாச்சு. வாட்டை வச்சு 1.5 பைப்புக்கு, அதாவது வந்து நம்ம ஸ்பவுட் பைப் 1.5 பைப்பாக யூஸ் பண்ணியிருக்கிறோம். அதுக்கு வாட்டை வச்சு பூசிட்டு பிரிக் ஜல்லி போட்டு டைல்ஸ் ஒட்டி அவுட்புட்டு பக்காவாக ஃபினிஷிங் கொடுத்துருக்கேன். அப்பாக்சி கிரவுட் யூஸ் பண்ணியிருக்கேன்.